வணக்கம், நான் பூமதி கோபாலகிருஷ்ணன். வெல்கம் டு பூமாஸ் ஃபெதர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரசம் வெரைட்டி தான், தூதுவளை ரசம். இந்த தூதுவளையில் பொதுவாகவே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக சொல்லணுன்னா இருமலுக்கு இது ஒரு சிறந்த மருத்துவம் தான் சொல்லியே ஆகணும். இதில் கால்சியமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நம்மளோட எலும்புகளுக்கும் பற்களுக்கும் ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ எப்படி நம்ம தூதுவளை ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 பேர்த்துக்கு தேவையான ரசம் தான் இப்போ செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ரசத்துக்கு தேவையான தூதுவளை மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா இல்லைன்னா இந்த மணிக்கு மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 10 வெள்ளைப்பூடு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 4 பல்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக கிடச்சிடும். அடுத்ததாக ஒரு கை நிறைய தூதுவளை கீரை வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதோட தண்டும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தையும் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சீட்ஸ். கொத்தமல்லி விதைகள் நம்ம முன்னாடியே கூட சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்தோன்னா அது மித்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் டாமினேட் பண்ணிடும். அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு 2 பல்ஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. ஸோ அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக கிடச்சிடும். இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கிண்ணத்தில் ரசம் வைக்க போகிறீங்களோ அந்த கிண்ணத்தில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக கலந்து கொடுத்துட்டு உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரச தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது டேஸ்ட் பேலன்ஸ்க்காக கொஞ்சமாக இதில் வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரசம் கொதிக்கக்கூடாது. அந்த நுர கட்ட ஆரம்பித்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஸோ இப்போ வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த மேலாக இருந்த லேயரெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அந்த நுர வெளியில் வரும். இந்த ஸ்டேஜ் தான் முக்கியம். நல்லா பார்த்துட்டே இருங்க. அது கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலாக இருக்க லேயரில் அப்படியே பிரிய ஆரம்பித்து அந்த நுர நல்லா பெருசாக வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா அழகாக அது பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். இப்படி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது. பாருங்கள், இன்னும் 2 நிமிஷம் விட்டோன்னா நல்லா தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரசத்தோட டேஸ்ட்டையும் அப்படியே மாற்றி விட்டுட்டு போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இனி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் நம்ம இதில் தூவிட்டோன்னா நம்மளுடைய ரசம் பரிமாற தயார். உங்களுக்கு இந்த ஹெல்த்தியான தூதுவளை ரசம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் நிறைய பயனுள்ள தகவல்கள் வேணும்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, பெல்லில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களோட மொபைலை தேடி ஓடி வந்துடும். Thanks for watching.